Hello viewers, welcome to First Step School of Banking. Vetrik idhaan kanna root tip. Today we are going to discuss the current affairs of 10th of October 2020 with some funny clues, and this is quiz with Ridhu. Yes friends, before starting the session, if you have not yet subscribed our channel, please subscribe our channel. And if you are not yet joined our Telegram group, the link for joining the Telegram group is given in the description box. So, the click panni nama Telegram group la join panni regular quizzes attend pannunga. Okay friends, we shall move on to today's session. First, testing your knowledge session irukku. Nethu pathingana current affairs based on June 2020 based panna mara 10 questions kettirundhom. And adukana answers paapom. First question, as per the 64th survey of professional forecasters on macroeconomic indicators released by Reserve Bank of India in financial year 2021, India's gross domestic product growth may contract by 1.5%. State Bank of India has created a separate financial inclusion and market micro market vertical within the bank to provide financial services to provide people in the interior of the country. PhonePe has partnered with ICICI Lombard to launch first of its kind travel insurance and domestic trip insurance. Growth of India in financial year 2020 to 2021, as per World Bank's Global Economic Prospect June 2020 is -3.2%. இதெல்லாம் நம்ம ஜூன் கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். என்னன்னா இப்போ நீங்க வந்து எல்லாமே ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் முடிச்சிட்டீங்க, ஹோப் எல்லாரும் நல்லா பண்ணியிருப்பீங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து நீங்கள் மெயின்ஸ்க்கு நல்லா ஃபோக்கஸ் பண்ணணும். மெயின்ஸ்க்கு வந்து சிஏ இருக்குது. ஸோ லாஸ்ட் 6 மந்தோட சிஏ வந்து படிக்கிறது இட்ஸ் அன் அட்வைசபிள் திங். லாஸ்ட் 6 மந்த்ஸோடது படிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதனால தான் இப்போ வந்து நம்ம ஜஸ்ட் ஸ்டாட்டிக்காக எதுவும் ஸ்டாட்டிக் இன்ஃபர்மேஷன் இல்லாமல் உங்களுக்கு ஜூனில் இருக்கிற கரண்ட் அஃபேர்ஸே ஒரு ஒரு 10 கொஷின் டெய்லி எக்ஸ்ட்ரா நீங்கள் ரிவைஸ் பண்ண மாதிரி இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக தான் கரண்ட் அஃபேர்ஸ் போடுறோம். ஸோ இதுக்கான ஆன்சர்ஸ் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வரக்கூடிய கொஷின்கான ஆன்சர்ஸ் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இது நேத்தோட கொஷின்கான ஆன்சர்ஸ். According to World Bank's report, global economy will contract by dash percentage in 2020. It is 5.2%. Digital technology company Rectoral has partnered with UNDP HCCB for plastic waste management project named Prithivi. RazorPay X announced to launch of payout links for businesses in gaming, e-commerce, rental and other sectors to automate and process instant payouts to customers and vendors without bank account details. Question number 8. P.K. Mohanty will chair the committee formed by the Reserve Bank of India to review the guidelines related to ownership, governance and corporate structure of private sector banks. Export-Import Bank of India. Question number 9. Exim Bank has provided a line of credit of $215.68 million to Malawi country for drinking water supply scheme. The Reserve Bank of India, on its discussion paper on governance in commercial banks in India, proposed maximum age limit for CEOs and whole-time directors belonging to the proprietor group of banks is 70 years. Yes, hi friends. Okay, நேத்தோட கரண்ட் அஃபேர்ஸ் டக்குன்னு ஒரு ரிவிஷனை பார்த்துட்டு இன்னைக்கோட கரண்ட் அஃபேர்ஸ்க்கு போகலாம். When is the World Sight Day observed every year? It is on 2nd Thursday of October, that is October 8th. Sight 8. So, September என்னது? Literature Day பார்த்தோம்ல? Lit 8 பார்த்தோம். அதே மாதிரி இது Sight 8. இது October 8. So, theme for this year பார்த்தீங்கன்னா, it is hope in sight. Sight எடுக்கிறது ஹோப் ஓட பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கங்க. When is the World Post Day observed every year? It is on October 9. World Post Day. Post, P-O-S-T. ஸோ இது வந்து மிரரிங் மாதிரி வச்சு பார்த்தீங்கன்னா, பி வந்து 9 ஆகும், ஓஎஸ்டி வந்து ஓசிடியாக ஞாபகம் வச்சிட்டிங்கன்னா, இட் இஸ் 9th of October. வேர்ல்டு போஸ்ட் டே. வேர்ல்டு பேங்க் ப்ரொஜெக்டட் இந்தியாஸ் ஜிடிபி டு கான்ட்ராக்ட் பை டேஷ் பர்சன்டேஜ் இன் ஃபினான்ஷியல் இயர் 2021. இட் இஸ் 9.6%. வேர்ல்டு பேங்க் தொடர்ந்து நம்ம உள்ளூர் ரிசர்வ் பேங்க்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ வேர்ல்டு பேங்க் 9.6%னா இவங்க கொஞ்சம் கம்மி பண்ணி 9.5% சொல்லியிருக்காங்க ரிசர்வ் பேங்க். As per the Reserve Bank of India's third bi-monthly monetary policy statement 2020-21 released recently, what is the repo rate, reverse repo rate, MSF and bank rate respectively? Respectively nu paathirukom, so adukana answer pathinga na it is unchanged, change agala, ponadadu enna irundho adhe dhaan.
எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெப்போ இருந்து 4%, ரிவர்ஸ் ரெப்போ இஸ் 3.35%. எம்எஸ்எஃப் அண்ட் பேங்க் ரேட் ரெண்டும் ஒரே வேல்யூ தான், அது வந்து 4.25%. ஹூ ஹாஸ் பீன் அப்பாயிண்டட் அஸ் த பிரைம் மினிஸ்டர் ஆஃப் ஜார்டன்? எப்பங்க ஜோரா இருக்கும், நமக்கு காசே கேட்காம ஃபிஷ் கொடுத்தாங்கன்னா ஜோரா இருக்கும்னு நேற்று பார்த்துருந்தோம். ஸோ பிஷர் அல் கசாவ்னா, ஸோ காசு நோ வேணான்னு சொல்லிட்டு ஃபிஷ் கொடுத்தாங்கன்னா ஜோரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வச்சுக்கேன். Name the India's first business-to-business B2B cryptocurrency trading exchange which began its trading operations. So, நம்ம இந்தியன் எக்கனமி எழுது போகுது, டிஜிட்டல் நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ அதான் டிஜிட் எக்ஸ். டிஜிட் எக்ஸ் சாடியா ஜர்பாரோ ஹாஸ் பீன் அப்பாயிண்டட் அஸ் த ஆக்டிங் பிரைம் மினிஸ்டர் ஆஃப் விச் கண்ட்ரி? இட் இஸ் கிர்கிஸ்தான். அவர் பேரா பேராவா கிரிக்கிட்டு இருக்காரு. எப்படி இருக்கிறாரு, அது சோகமாக இருக்கிறாரு. ஏங்க சோகமாக இருக்கிறாரு, ஏன்னா ஒரு பிரைம் மினிஸ்டர் இல்லை, ஆக்டிங் பிரைம் மினிஸ்டர். எப்போ ஒரிஜினலாக சொல்ல போகிறாங்கன்னு தெரியல, அந்த சோகத்தில் கிறுக்குறாருங்க. பேரா பேராவா ஜபாரோவ், ஸோ பேரா பேராவா கிறுக்கிறாரு சோகமாக கிர்கிஸ்தான். பிகே சிபர் சிஎம்டி ஆஃப் விச் பேங்க் காட் எக்ஸ்டென்ஷன் ஃபார் அனதர் 6 months பை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா? பார்த்தீங்கன்னா ஆர்கே ஜேகே ஜம்மு அண்ட் காஷ்மீர் பேங்க். ஜீப்ல போவோம், ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு. ஞாபகம் வச்சுங்க, விச் ஸ்டேட் பேங்க், சாரி விச் ஸ்டேட் கவர்மெண்ட் சைன்ட் அ 40-year கன்செஷன் அக்ரிமெண்ட் வித் ஜூரிச் ஏர்போர்ட் இன்டர்நேஷனல் ஏஇசட் ஃபார் ஜீவர் ஏர்போர்ட்? ஜீவர் ஏர்போர்ட் இஸ் நன் அதர் தன் நொய்டா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட். அது பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷில் தான். ஸோ பிட் இருந்து நம்ம ஜூரிச் ஏர்போர்ட் வந்து வின் பண்ணியிருக்காங்க. 40 வருஷத்துக்கான அக்ரிமெண்ட், 40 வருஷம் அதை கன்ஸ்ட்ரக்ட், இதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு ஒரு 4 இயர்ஸ் கேட்டிருக்காங்க. 4 இயர்ஸ் பிளஸ் ஒரு 36 இயர்ஸ், மொத்தமாக 40 வருஷம் வந்து அவங்க கான்ட்ராக்டில் விடுற மாதிரி. விச் ஸ்டேட் கவர்மெண்ட் பார்ட்னர்ட் வித் இஸ்ரேல் டு செட் அப் ஒன் ஆஃப் அ கைண்ட் சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் ஆன் ஹை வேல்யூ வெஜிடபிள்ஸ்? ஸோ நம்ம மேகாவோடயா பிக்கிரி வச்சுருக்காங்கன்னு பார்த்தோம், அவங்களே தான் ரொம்ப வேல்யூ அதிகமான வெஜிடபிள்ஸ்க்கும் சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் இது பண்ணியிருக்காங்க, செட்டப் பண்ணியிருக்காங்க. எங்கேது கூடன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இஸ்ரேல் கூட தான். நேம் த போஸ்ட் sorry name the poet who will be conferred the prestigious Sarala Puraskar on for his poetry work Setabilaku Nadiba published in 2017? பாத்தீங்கனா நம்ம நித்யானந்த நாயக் அவருக்கு தாங்க. ஆனந்தமா இருக்காருங்க அவரு. ஓகே, இதுக்கப்புறம் மித்த இதே இவங்களே சரளா புரஷ்கார் கமிட்டி வந்து இன்னும் ரெண்டு அவார்ட் கொடுக்குறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இலா பாண்டா சங்கீத் சமன் யாருக்குன்னா ரஞ்சித் குமார் நாக் அவருக்கு வந்து இந்த அவார்டும், அண்ட் ஷியாம் சுந்தர் பட்நாயக் பார்த்தீங்கன்னா இலா பாண்டா சித்ரகலா சமன் அப்படிங்கிற அவார்டும் கொடுக்குறாங்க. ஹூ ஹாஸ் பீன் எலெக்டட் அஸ் த சேர்மன் ஆஃப் தி அசோசியேஷன் ஆஃப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இன் இந்தியா? மியூச்சுவல் ஃபண்ட் மியூச்சுவலாக பண்ணணும். ஷான்னு இந்த மரத்துலேருந்து ரெண்டு பக்கம் இருந்து வெட்டும்போது மியூச்சுவலாக வெட்டிட்டே போனீங்கன்னா சா வந்து ரம்போ இருக்குல்ல, ரம்போ தான் சான்னு சொல்லுவாங்க. கரெக்டாக வெட்டிட்டு இருந்தீங்கன்னா தான் ஈஸியாக வெட்டி முடிக்க முடியும். மியூச்சுவலாக ரெண்டு பக்கத்துலேருந்து வெட்டணும் அப்படிங்கிறது தான். ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் இந்த ஷா நைலேஷ் ஷா. அக்கார்டிங் டு த ரிப்போர்ட் பை வேர்ல்ட் பேங்க் டைட்டில்டு பாவர்ட்டி அண்ட் ஷேர்டு ப்ராஸ்பெரிட்டி 2020 ரிவர்சல்ஸ் ஆஃப் ஃபார்ச்சூன், Around how many people will be pushed to extreme poverty line by the end of 2021 due to COVID-19? பாத்தீங்கன்னா nearly 150 million. So, 2021ல COVID-19னால பாத்தீங்கன்னா nearly 150 million people will be pushed to extreme poverty line னு நம்ம World Bank reportல சொல்லியிருக்காங்க. Which organization won the Nobel Prize in Peace 2020? It is World Food Program. Name the campaign launched by Prime Minister Modi for the following COVID-19 appropriate behavior. Jan Andolan. HDFC Bank partnered with which hospital to launch the Healthy Life program? பாத்தீங்கனா அப்போலோ ஹாஸ்பிடல் தான். அப்போலோ ஹாஸ்பிடல்ல பாத்தீங்கனா HDDB வச்சிருக்காங்க அப்படிங்கற மாதிரி நான் வச்சுக்கங்க. அப்போலோ ஹாஸ்பிடல் HDFC. ஸோ ஹெச்டிஎஃப்சியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 40 லட்சத்துக்கு அளவுக்கு லோன் கொடுக்குறோம், நீங்கள் அப்புறமேட்டுக்கு பே பண்ணலாம். ஸோ அப்புறமா பே பண்ணலாம் அப்பளம் அப்படிங்கிற மாதிரி நான் வச்சுக்கங்க. வென் இஸ் த இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் டே செலிப்ரேட்டட் எவ்ரி இயர்? இட் இஸ் ஆன் அக்டோபர் 9.
Who has been appointed as the brand ambassador of Uban? நீ பிறந்தப்போ உன் பாட்டி தான் பார்த்துக்கிட்டாங்க. ஸோ ரெனகலம் பண்ணாத அவங்களோட டங்குனரு அப்படின்னு சொல்கிறாங்கங்க. ஸோ யூ போர்ன் அப்போ பாத்தி தான் பார்த்துக்கிட்டாங்க, ரெனகலம் பண்ணாத டங்குனரு. அதான் ரனா ராணா டங்கோபதி அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ராம்விலாஸ் பாஸ்வான் பாஸ்ட் அவே. ஹீ சர்வ்ட் அஸ் அ யூனியன் மினிஸ்டர் ஆஃப் மினிஸ்ட்ரி ஆஃப் கன்சியூமர் அஃபேர்ஸ், ஃபுட் அண்ட் பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன். மேரியோ ஜோஸ் மொலினா பாஸ்ட் அவே. ஹி வாஸ் த ஒன் டே சயின்டிஸ்ட் ஆஃப் விச் கண்ட்ரி டு ரிசீவ் நோபல் பிரைஸ்? இட் இஸ் மெக்சிகோ. எடி வன் ஹெலன் பாஸ்ட் அவே ரீசென்ட்லி. ஹி இஸ் அ ரெனவுண்ட் கிட்டாரிஸ்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நேத்தோட கரண்ட் அஃபேர்ஸ் இந்த ரிவிஷன் பார்த்துட்டோம். சின்ன அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு. எல்லாரும் இன்னைக்கு எக்ஸாம் எழுதியிருப்பீங்க, ரொம்ப நல்லா எக்ஸாம் எழுதியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு இதுக்கு முன்னாடி இருக்க பேச்சஸ்ல எழுதின எல்லாருக்கும் எங்களோட வாழ்த்துக்கள். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இட் இஸ் அ க்ரூஷியல் டைம் உங்க எல்லாருக்குமே. இதுக்கு மேலே வந்து நீங்கள் மெயின்ஸுக்கு ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ டெய்லி கண்டிப்பாக 9 o'clock வந்து ரிவிஷன் வாங்க. வீக்லி ரிவிஷனில் வி வில் ட்ரை டு கவர் ஆல் த சிலபஸ். ஸோ மே மந்த்ல இருந்து உங்களுக்கு படிக்க வேண்டியது இருக்கும். ஆல்ரெடி நம்ம ஆகஸ்ட் அண்ட் செப்டம்பர் மந்த்துக்கான ரிவிஷன் முடிச்சிட்டோம். அதோட லிங்க்ஸ் எல்லாம் நம்மளோட வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கு, அதை ரிவைஸ் பண்ணுங்க. நம்ம நாளையில இருந்து எவரி வீக்கெண்ட் என்ன பண்ணலாம்னா, அப்படியே பேக் சைடில் போகலாம். ஜூலை ஜூன் மே இந்த மந்த்ஸோட ரிவிஷனை முடிச்சிடலாம். அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் வீக்லி ரிவிஷன்ல டாபிக் வைஸ் வி வில் ரிவைஸ். ஒரு நாள் வந்து மே மந்த்லேருந்து இது வரைக்கும் நடந்த எல்லா பேங்கிங், அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து எல்லாமே ஃபுல் இன்டர்நேஷனல் அந்த மாதிரி ரிவைஸ் பண்ணலாம். இது இல்லாமல் நம்ம டெலகிராம் குரூப்ல இதுக்கு மேலே கண்டினியூஸாக எல்லா குவிசஸும் அட்டன் பண்ணுங்க. டெய்லி ஏதாவது ஒரு டாபிக் வந்து செலக்ட் பண்ணுங்க, டீம்ல செலக்ட் பண்ணிட்டு ஒரு பிடிஎஃப் மெட்டீரியல் ஏதாவது சைட்ல இருந்து எடுத்து போட்டுட்டு அதுல இருக்க கொஸ்டின்ஸை எல்லாரும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஒரு டீமா ஒரு காம்படிட்டிவ் ஸ்பிரிட்டோட ஒர்க் பண்ணுங்க. ஸோ இதுக்கு மேல நீங்க அடுத்த ஒரு 3 months நீங்க ஒர்க் பண்றது உங்க லைஃப் ஃபுல்லா நீங்க செட்டில் ஆகுறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ ஒரு நாள் கூட வேஸ்ட் பண்ணாம ப்ரிப்பேர் பண்ணுங்க. எஸ் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா ப்ரிப்பேர் பண்றீங்க. மெயின்ஸ்ல கலக்க போறீங்க பாருங்க. மாஸ்க் காட்டிடுங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம கரண்ட் ஆஃபீஸ்க்கு போக போறோம். இது வந்து கண்ணாடி பாக்குறதா நினைச்சீங்க, இந்த ஸ்கிரீன்ல தெரியுற முகம் வந்து உங்களோட முகம் தான். ஸோ இந்த முகத்தை உலகத்துக்கு, உங்களுக்கு மட்டுமே தெரியக்கூடிய இந்த முகத்தை உலகத்துக்கு காட்டக்கூடிய டைம் வந்து வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சார் சொன்ன உங்க அண்ணா சார் சொன்ன மாதிரி ஆகஸ்ட் மந்தோடதும் செப்டம்பர் மந்தோட கரண்ட் அஃபேர்ஸ் ஃபுல் ரிவிஷன் வந்து ரிவிஷனுக்கான லிங்க், வீடியோ லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணி ஆகஸ்ட் மந்தில் நியர்லி ஒரு சம் 400 questions நம்ம ரிவைஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் செப்டம்பருக்கு நியர்லி 600 questions வந்து நம்ம ரிவைஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கான வீடியோ லிங்க்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கண்டிப்பாக அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்னத்தோட கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துருவோம். When is the National Postal Day celebrated every year? It is on October 10. Confused ஆயிட்டீங்களா? World Postal Day இப்போதான் அக்டோபர் 9 சொன்னாங்களே, இப்போ என்ன நேஷனல் போஸ்டல் டே அக்டோபர் 10 சொல்கிறாங்களே அப்படின்னு கன்ஃபியூஷன் ஆயிட்டீங்களோ? எஸ் அது வேர்ல்டுங்க. வேர்ல்டு போஸ்டல் டே இருந்து அக்டோபர் 9 நேஷனல் இருந்து அதோட எக்ஸ்டென்ஷனாக அடுத்த நாள் அக்டோபர் வந்து 10ஆம் தேதி. ஸோ நேஷனலாக என்னது, நம்ம இந்தியா இந்தியன் போஸ்டல் டே தானுங்க, அது இந்தியா போஸ்ட் தானே. ஸோ இந்தியாவிலேருந்து அந்த 1 தூக்கிங்க, போஸ்ட்டில் அந்த ஓ இருக்குல்ல அதை தூக்கி போட்டு 10 ஞாபகம் வச்சுக்கோங்க, அக்டோபர் 10. ஸோ நேஷ்னல் போஸ்டல் டே இருந்து அக்டோபர் 10. வேர்ல்டுக்கு அடுத்த நாளுங்க, நம்ம ரிசர்வ் பேங்க் வேர்ல்டு பேங்க் ரிசர்வ் பேங்க் பார்த்தோம்ல அதுக்கு அடுத்தது அதே மாதிரி தாங்க. நேஷ்னலில் இதை பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு 10 மருதுன்னு தெரியுது. நேஷ்னலில் ஐஓ இருக்கு பார்த்தீங்களா, அதை கூட வச்சுக்கோங்க, ஐஓ 10 சரியா. நேஷனல் போஸ்டல் டே இருந்து அக்டோபர் 10. ஸோ இந்தியன் போஸ்ட் செக்ரட்டரி பார்த்தீங்கன்னா பிரதீப்தா குமார் பிசோய் அண்ட் தி இந்தியன் போஸ்ட் ஹெட் குவார்டர்ஸ் இஸ் அட் நியூ டெல்லி. வென் இஸ் த வேர்ல்ட் மென்டல் ஹெல்த் டே செலிப்ரேட்டட் எவ்ரி இயர்? It is on October 10th. So, National Postal Day வும் World Mental Health Day வும் ரெண்டுமே October 10th அன்னைக்கு தாங்க. தீம் இந்த வருஷத்துக்கான பார்த்தீங்கன்னா Mental Health for All. அதாவது நீங்க சின்ன குழந்தையில வந்து ஞாபகம் வச்சிருப்பீங்க,
நாம் வந்து எல்லாருக்கும் போஸ்டர் அனுப்புவோம். அனுப்பும் போது முதல் லைன் என்ன எழுதுவோம்? நலம் நலமறியாவல். நலம் நலமறியாவல் அப்படிதான் எழுதுவோம். ஸோ ஒருத்தங்களோட ஹெல்த்தை பற்றி நாம் விசாரிக்கிறதுக்கு போஸ்டர் இதில் தான் அனுப்பிட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ மென்டல் ஹெல்த் டேவும் போஸ்டல் டேவும் சேம் டே தான். நேஷனல் போஸ்டல் டேவும் வேர்ல்டு மென்டல் ஹெல்த் டேவும் ஒரே டேட் தான், தட் இஸ் அக்டோபர் 10. இந்த வருஷத்துக்கான தீம் பார்த்தீங்கன்னா மென்டல் ஹெல்த் ஃபார் ஆல். ஏன்னா எல்லாருமே கோவிட்னால பயந்துட்டு இருக்காங்க, ஸோ எல்லாருக்கும் அந்த மென்டல் ஹெல்த் வரணும் அப்படிங்கிறதுக்காக இட் இஸ் ஃபார் ஆல். வென் இஸ் த வேர்ல்டு மைக்ரேட்டரி பேர்த் டே அப்சர்வ்ட் எவ்ரி இயர்? இட் இஸ் ஆன் செகண்ட் சாட்டர்டே ஆஃப் அக்டோபர். ஸோ இதுக்கான தீம் பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் கனெக்ட் அவர் வேர்ல்டு. ஓகே, இதில் வந்து சிலருக்கு கன்ஃபியூஷன் வரலாம். சில சைட்டில் பார்த்தீங்கன்னா சில இடத்துல நீங்கள் படிக்கும்போது வேர்ல்டு மைக்ரேட்டரி பேர்டே இருந்து ரெண்டு தான் அப்சர்வ் பண்ணுறாங்க. ஒன்று மே மாதத்துலேயே அப்சர்வ் பண்ணுறாங்க, அக்டோபர் மாதத்துலேயே அப்சர்வ் பண்ணுறாங்க. அது என்னென்ன கன்ஃபியூஷன் இருக்கா? எஸ் ஆஃப்கோர்ஸ். ஸோ செகண்ட் சாட்டர்டே ஆஃப் மேன்னு பார்த்தீங்கன்னா இட் இஸ் இன் யூஎஸ் அண்ட் கெனடா. அந்த ரெண்டு கண்ட்ரி யூஎஸ்லேயும் கெனடாலேருந்து செகண்ட் சாட்டர்டே ஆஃப் மே இருந்து இன்டர்நேஷ்னல் மைக்ரேட்டரி பர்த்டேவை அப்சர்வ் பண்ணுறாங்க. வேரஸ் செகண்ட் சாட்டர்டே ஆஃப் அக்டோபர் பார்த்தீங்கன்னா மெக்சிகோ, சென்ட்ரல் அண்ட் சவுத் அமெரிக்கா அண்ட் தி கரீபியன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இட் இஸ் ஆன் செகண்ட் சாட்டர்டே ஆஃப் அக்டோபர் இருந்து அப்சர்வ் பண்ணுறாங்க. ஏய் சார், அதுக்கு தான் சார் பர்னி சார் நீங்கள் கேட்டிருக்கீங்க, அதே டவுட்டுக்காக தான் இந்த எக்ஸ்பிளனேஷன். The Department of Post is celebrating National Postal Week from dash to dash of October. So, நாம பார்த்துட்டோம் World Postal Day பார்த்துட்டோம் அக்டோபர் 9. National Postal Day இருந்து 10 to 10 பத்தாம் நேஷனல் போஸ்டல் டே இருந்து 10 பார்த்துட்டோம். இப்போ நேஷனல் போஸ்டல் வீக் பார்த்தீங்கன்னா இட் இஸ் பிட்வீன் 9 to 15. ஓகேவா? 9 15 வரைக்கும் நேஷனல் போஸ்டல் டே வந்து அப்சர்வ் பண்ணுறாங்க 1 week. எதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அப்சர்வ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த 7 நாளுக்கும் 7 டேவாக பிரிச்சிடுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா 9 இந்த வேர்ல்டு போஸ்ட் டே, 10 பேங்கிங் டே, 11 சண்டே அதனால் லீவ் விட்டாங்க, 12 பார்த்தீங்கன்னா போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ் டே, 13 வேர்ல்டு ஃபிலாத்லி டே, 14 பிசினஸ் டெவலப்மெண்ட் டே, அண்ட் 15 இந்த மைல்ஸ் டே அப்படிங்கிற மாதிரி போஸ்டல் டிபார்ட்மெண்ட் வந்து இதை 7 பிரித்து பிரித்து போட்டுட்டாங்க. அதில் சண்டே மட்டும் பாவம், மக்கள் பாவம்னா அதுக்கு மட்டும் லீவ் கொடுத்துட்டாங்க. ஓகே, க்வெஸ்சன் நம்பர் 5. விச் யூனியன் மினிஸ்டர் ஹேஸ் பீன் கிவன் அடிஷ்னல் சார்ஜ் ஆஃப் மினிஸ்ட்ரி ஆஃப் கன்சியூமர் அஃபேர்ஸ்? எஸ், அதே போக ஏன் அடிஷ்னல் சார்ஜ் கொடுக்குறாங்க? நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் கன்சியூமர் அஃபேர்ஸ் என்ன ஆச்சு அப்படிங்கிறது லைவ் சேட்டில் கொடுங்க. எஸ் அஃப்கோர்ஸ், யூ ஆர் கரெக்ட், இட் இஸ் பியூஷ் கோயல். அவருக்கு தான் அடிஷ்னல் சார்ஜஸ் மினிஸ்ட்ரி ஆஃப் கன்சியூமர் அஃபேர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் கன்சியூமர் அஃபேர்ஸ் நம்ம ராம்விலாஸ் பாஸ்வான் வந்து இறந்துட்டார், அவருக்கு பதிலாக தான் நம்ம பியூஷ் கோயல் இருக்கார்ல ரயில்வே மினிஸ்டர், அவர் வந்து ஓகே நீங்கள் இப்போ அடிஷ்னல் சார்ஜ் பார்த்துக்குங்க, நம்ம ராம்விலாஸ் பாஸ்வான் இறந்துட்டாரு அப்படின்னு இவருக்கு அடிஷ்னல் சார்ஜ் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்ம கன்சியூமர் குட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றுறதுக்கு ட்ரெயின், கார் இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் பண்ணுவாங்கல்ல, ஸோ அதனால் இனிமேல் எல்லாமே ட்ரெயின்லேயே டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பியூஷ் கோயல், கோயல் யாருங்க அவர், ஹீஸ் அ மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸ், ஸோ இனிமேல் கன்சியூமர் குட்ஸ் எல்லாமே ரயில்வேஸ்லேயே மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு நம்ம ரயில்வே மினிஸ்ட்ரியே கன்சியூமர் இதுவும் பார்த்துக்குங்க, ரெண்டுமே ஒரே டிபார்ட்மெண்ட்டாக இருந்தால் ஈஸியாக இருந்துக்குள்ள அதனால பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ கன்சியூமர் குட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாமே கன்சியூமர் குட்ஸ்னு சொல்லுவோம். இப்போ வீட்டில் டியூப் லைட், லைட்லாம் இருக்கிறது இல்லையா, அதுவும் கன்சியூமர் குட்டு தான். பட் அந்த டியூப் லைட் என்ன ஆகிடும், ஃபியூஸ் போய்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ ஃபியூஸ் கோ, ஃபியூஸ் போய்டும். ஸோ ஃபியூஸ் போயிடுச்சுன்னா நம்ம வந்து கன்சியூமர் குட்ஸ் தானே தேவைப்படும். ஸோ அதனால் அந்த கன்சியூமர் அஃபேர்ஸ் வந்து ஃபியூஸ் கோயல் அப்படிங்கிற மாதிரி நான் போச்சுக்கோங்க. பரணி என்ன சொல்லியிருக்காருன்னா இப்போ இவருக்கு வந்து அடிஷ்னலாக ஒரு ஜாப் கொடுக்குறாங்க, அடங்கொய்யால எனக்கு மறுபடியும் வேலை கொடுத்துட்டீங்களா அப்படின்னு கேட்குற மாதிரி வடிவேல் வாய்ஸில் சொல்லிக்கலாம் அப்படின்னு அவர் ஒரு க்ளூ கொடுத்துருக்காரு. வெரி குட்.
Name the first anti-radiation missile successfully test fired by DRDO at the Wheeler Island off the coast of Odisha recently. இப்போ பார்த்தீங்கன்னா ஒடிசால வந்து நிறைய டிஆர்டிஓ வந்து டெஸ்ட் ஃபயர் பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஆன்டி ரேடியேஷன் மிசைல் எங்கே வந்து டெஸ்ட் பேர் என்ன? ரோஷினி கணேஷ் அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா ராம்விலாஸ் பஸ்வானோட கான்ஸ்டிடியூன்சி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக ராம்விலாஸ் பஸ்வான் வந்து இப்போ இறந்துட்டாரு, அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஹி இஸ் எ ப்ராமினன்ட் இந்தியன் பொலிட்டீஷியன். அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி கன்சியூமர் அஃபேர்ஸ், ஃபுட் அண்ட் பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷனில் இருந்தார். இவர் எங்கேருந்து எலக்ட் ஆனார் அப்படின்னா ஹஜிப்பூர், ஹஜிப்பூர் அப்படிங்கிற ஒரு கான்ஸ்டிடியூன்சி. அது எங்கே இருக்குன்னா பீகாரில் இருக்குது. ஸோ ராம்விலாஸ் பஸ்வான் வந்து ஹஜிப்பூர் அப்படிங்கிற கான்ஸ்டிடியூன்சி ஃப்ரம் பீகார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ சிக்ஸ்த் க்வெஸ்சனுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ருத்ரம் ஒன் தான் கரெக்ட் ஆன்சர். ஃபர்ஸ்ட் ஆன்டி ரேடியேஷன் மிசைல் வந்து ருத்ரம் ஒன் தான். நெக்ஸ்ட், விச் ஸ்டேட் கவர்மெண்ட் லான்ச் முக்கிய மந்திரி ஷராஜ்கர் யோஜனா ஃபார் ப்ரொமோட்டிங் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃப் த யூத் and promoting the production of green energy. Okay, the cancer podunga adukku munadi pona question clue paakala. Roshni Ganesh kitta anala answer paathirundhom. Anti radiation missile. So anti kitta yenda adi vaangra appadina naan vandu rudu rud rudu appadina or payan vechinga. Yenda nee anti kitta adi vaangna nu ketta illa da anti vandu ram adikkum bodhu paathutaanga. ஸோ ஆன்டி வந்து ரம் அடிக்கும் போது பார்த்துட்டாங்க, அதனால அடிக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஆன்டி ரம் அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கிட்டாலும் ஓகே, ஆன்டி வந்து ரம் அடிக்கிறத பார்த்துட்டு அடிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் ஓகே. க்ளூ வந்து உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி வச்சுங்க. ஓகே, செவன்த் க்வெஸ்சனுக்கான ஆன்சர் என்ன ஃப்ரெண்ட்ஸ்? இட் இஸ் உத்தரகண்ட். சூப்பர், இட் இஸ் உத்தரகண்ட் தான் கரெக்ட் ஆன்சர். உத்தரகாண்ட் கேபிட்டல் இஸ் டெஹ்ராடன் இன் வின்டர் அண்ட் கேசன் இன் சம்மர். சீஃப் மினிஸ்டர் பார்த்தீங்கன்னா திருவேந்திர சிங் ராவத், அண்ட் தி கவர்னர் இஸ் பேபி ராணி மௌரியா. க்வெஸ்சன் நம்பர் 8, விச் ஸ்டேட் பிகம்ஸ் ஃபர்ஸ்ட் ஹர்கர்ஜால் ஸ்டேட் இன் கண்ட்ரி? இட் இஸ் நன் அதர் தேன் கோவா. இது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாங்க, கேள்வியிலே சூப்பர் க்ளூ அவனே கொடுத்துருக்கான். ஹர் கர் ஜல், கர்னா என்ன வீடு, ஜல்னா என்ன தண்ணி. வீட்லேயே தண்ணியிலேயே இருக்கணும் அப்படின்னா எந்த ஸ்டேட்டு? கோவா தான். கோவாவில் போனால் தான் நம்ம எந்த வீட்டில் போயிருந்தாலும் தண்ணியிலேயே இருக்கலாம். இல்லைங்க, கடல் பக்கத்தில் இருக்கனால கடல் தண்ணியை சொன்னேன். Goa capital is Panaji, governor is Bhagat Singh Koshyari, chief minister is Pramod Sewan, and the language spoken is Konkani. Question number 9, who has been appointed as the brand ambassador of homegrown brand Transform? எது பார்த்தீங்கன்னா நம்ம சேட்டன் ஆனந்த். அவர் யாருன்னா ஹீஸ் அ ஷெட்டில் பிளேயர், ஷெட்டிலர், இந்தியன் ஷெட்டிலர் சேட்டன் ஆனந்த். அவர் தான் அம்பாசிடர் ஆஃப் ஹோம் க்ரோன் பிராண்ட் டிரான்ஸ்ஃபார்ம் அப்படிங்கிற பிராண்டுக்கு இருந்து அம்பாசிடர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ டிரான்ஸ்ஃபார்ம் வந்து ஆனந்தமாக ஆனது நம்மளோட சேட்டன் தான், சேட்டா சேட்டா தான். ஓகே, விச் ஸ்டேட் சிஎம் லான்ச்ட் ஸ்வர் நிர்பார் நாரி ஆத்மநிபார் அசோம் ஸ்கீம்? ஓகே, இந்த க்வெஸ்சனுக்கான ஆன்சர் என்ன? இட் இஸ் அசாம், அசோம், அசாம். அவங்க ஸ்கீம் பேர்லயே அவங்க ஸ்டேட்டோட சேர்த்து போட்டாங்க பாருங்க, அசோம், அசாம். அசாம் கேபிட்டல் இஸ் டிஸ்பூர், சீஃப் மினிஸ்டர் இஸ் சர்பானந்த சோனோவால், அண்ட் தி கவர்னர் இஸ் ஜெகதீஷ் முக்கி. க்வெஸ்சன் நம்பர் 11, பாப்போம், விச் ஸ்டேட் கவர்மெண்ட் லான்ச்
ஜெகன்னா வித்யா கணுக்கா ஸ்கீம் ஃபார் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டடிங் இன் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ். ஓகே, இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இட் இஸ் ஆந்திர பிரதேஷ். ஸோ ஆந்திர பிரதேஷோட சிஎம் யாருங்க? ஒய்எஸ் ஜெகன் மோகன் ரெட்டி அவர் தானே. அவரை பொதுவாக எப்படி கூப்பிடுவாங்க? ஜெகன்னா ஜெகன்னா அப்படின்னு கூப்பிடுவாங்கல்ல, ஜெகன் மோகன் ரெட்டி அவரோட பேர் இருந்து ஜெகன் அப்படிங்கிறது ஜெகன்னா ஜெகன்னா அப்படின்னு கூப்பிடுவாங்கல்ல. இப்போ இருந்து நீங்கள் உங்கள் சார் வந்து அண்ணா சார்னு கூப்பிடுறீங்கல்ல, அதே மாதிரி தான் அவங்கள பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ் சீஃப் மினிஸ்டரை ஜெகன்னா ஜெகன்னா தான் கூப்பிடுவாங்க. அதே தான் அவர் பேர்லேயே தான் ஜெகன்னா வித்யா கணுக்கா. ஸ்கூல் எல்லாமே வித்யா மந்திர் வித்யா அந்த மாதிரி பேரில் தானேங்க வரும், வித்யாலயா அதெல்லாமே ஸ்கூலுக்கானது தான். ஸோ இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா இது ஸ்கூலுக்கான ஸ்கீம் தான். இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களேருந்து நிறைய பேர் என்ரோல் பண்ண வைக்கணும். அவங்க ஸ்கூலுக்கு தேவையான பொருட்கள்லாம் 1லேருந்து 10th ஸ்டாண்டர்ட் வரைக்கும் யாரெல்லாம் என்ரோல் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் தேவையான பொருட்கள்லாம் கொடுக்குறதுக்காக தான் இந்த ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஜெகன்னா அப்படின்னா ஒய்எஸ் ஜெகன்மோகன் ரெட்டி அவர் பேரில் வந்திருக்கு, வித்யானா ஸ்கூல் ரிலேட்டடு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி ப்ரே ட்ரிபியூட் டு சிக் மேட்டியா பை தரு சிங் ஆன் ஹிஸ் டேஷ் பர்த் அனிவர்சரி. இட் இஸ் ஹிஸ் 300th பர்த் அனிவர்சரி, 300th பர்த் அனிவர்சரி தான் இது பண்ணியிருக்காங்க. அவர் பார்த்தீங்கன்னா 1745லயே இறந்துட்டாருங்க, ஜூலை 1745ல இறந்துட்டாரு. இப்போ இந்த பாய் தாரு சிங் அப்படிங்கிறது யார் அப்படின்னா, அவர் வந்து ஆக்சுவலாக ஒரு சீக், அதான் சீக் மார்ட்டியர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, சீக் அவங்களோட வேல்யூஸ், அந்த வேல்யூஸை நிலைநாட்டுறதுக்காக தன்னுடைய வாழ்க்கையை சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கார். ஓகேங்களா? ஸோ அவரோட முடியை கட் பண்ணுறதுக்கு பதிலாக ஹெட்டையே வந்து ஸ்கால் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் வந்து இஸ்லாமுக்கு கன்வெர்ட் பண்ணிட்டார் அப்படிங்கிறாங்க. ஸோ சீக்கியருக்காக வாழ்ந்தார், அது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஸோ அவரை பற்றி ஒரு 3D அனிமேஷன் ஃபில்ம் கூட இப்போ ரீசெண்டாக 2 இயர்ஸ் முன்னாடி வந்துச்சு. ஸோ 3D அனிமேஷன் ஃபில்ம் வந்துச்சு, 300 இயர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. பாய் தாரு சிங், ஸோ 3D அனிமேஷன் ஃபிலிம் 2 இயர்ஸ் முன்னாடி வந்துச்சு, இப்போ அவருக்கு 300 இயர்ஸ் ஆயிடுச்சு. அவருக்கு இந்த நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடிஜி இந்த ட்ரிபியூட் பண்ணார். முனிசிபல் கார்பரேஷன் ஆஃப் டேஷ் கொலாபரேட்டட் வித் கூகுள் டு மார்க் கண்டெயின்மெண்ட் ஜோன்ஸ் இன் த சிட்டி ஆன் கூகுள் மேப். எந்த முனிசிபல் கார்பரேஷன் இந்த கூகுள் கனெக்ட் கொலாபரேட் பண்ணி கண்டெயின்மெண்ட் ஜோன்ஸ் எல்லாம் எங்கே இருக்கு அப்படிங்கிறது கூகுள் மேப்லேருந்து மார்க் பண்ணுறாங்க. It is Greater Mumbai. So, Municipal Corporation of Greater Mumbai இது கூகுள் கூட கனெக்ட் பண்ணுறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா கண்டெயின்மெண்ட் ஜோன் அப்படின்னா அமைதியாக இருக்கணும், எங்கேயும் போகக்கூடாது. பட் கண்டெயின்மெண்ட் ஜோனில் கூட இல்லாமல் பாய்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா சுற்றிட்டே இருப்பாங்க. இப்போ இது கோவிட் வந்த புதுசில் ஞாபகம் வச்சுருப்பீங்க, பசங்களாம் வெளியே போய் கிரிக்கெட் விளாண்டாங்க, கேரம் விளாண்டாங்க, அதெல்லாம் சென்னை போலீஸ் என்ன பண்ணாங்க, ஹெலிகாப்டர் கேமராஸில் வந்து போய் பிடிச்சாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி பாய்ஸ் வந்து கண்டெயின்மெண்ட் ஜோன்லையும் என்ன பண்ண மாட்டாங்க, அமைதியாக இருக்க மாட்டாங்க. ஸோ அதனால அவங்கள கண்டுபிடிக்கிறது தான் கூகுள் மேப் வந்திருக்கு அப்படின்னு ஒரு ஃபன்னி ஒரு க்ளூவாக ஞாபகம் வச்சு. When is the World Egg Day observed annually? World Egg Day. ஆன்சர் பார்த்தீங்கன்னா இட் இஸ் ஆன் செகண்ட் ஃப்ரைடே ஆஃப் அக்டோபர். வெள்ளிக்கிழமை நான்வெஜ் சாப்பிடக்கூடாது சொன்னாங்கங்கிறதுக்காக எக் டே இருந்து நான் இல்லை இல்லை நான் வெள்ளிக்கிழமை தான் இருப்பேன் அப்படின்ட்டு நம்ம 2nd அக்டோபர், அது 2 முட்டை, 2nd அக்டோபர் ஆஃப் ஃப்ரைடே, சாரி 2nd ஃப்ரைடே ஆஃப் அக்டோபர் இருந்து வேர்ல்டு எக் டேவாக அப்சர்வ் பண்ணுறாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இட் இஸ் ஆன் அக்டோபர் 9. ஸோ எக்கு வந்து ஃப்ரைடே சாப்பிடக்கூடாதும்பாங்க, அதனால் ஃப்ரைடே தான் எக்கு வந்து மிச்சம் இருக்கும், அதனால தான் ஃப்ரைடேல செலிப்ரேட் பண்ணுறாங்க. அது ஏன் 2nd ஃப்ரைடே அப்படின்னா, அக்டோபரில் எத்தனை எக் இருக்கு? 2 எக் இருக்கு, 2 ஓ இருக்கு. ஸோ 2 எக் இருக்கு. ஸோ 2nd ஃப்ரைடே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஓகே, எதுக்கன்னா எக்கோட இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் என்ன, அது வந்து நியூட்ரிஷன் ஹெல்த் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறதுக்காக தான் இந்த டே வேர்ல்டு எக் டே வந்து அக்டோபரில் 2nd ஃப்ரைடே இந்த வருஷம் வந்து அக்டோபர் 9th.
Where did Ramesh Pokhriyal Nishank virtually inaugurate Gyan Circle Ventures? ரமேஷ் பொக்ரியால் நிஷாங்க் அவர் யாருன்னு தெரிஞ்சுன்னா அதோட லைவ் சேட்ல கொடுங்க. சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வேற லெவல் ஆன்சர் பண்ணிட்டு இருக்கீங்க. பிளஸ் நம்ம மக்கள் கொஞ்சம் பேர் ரெகுலரா வரவங்க அப்படியே சைலண்டா வியூ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், ஆன்சர் கொடுங்க. ஓகே, இது பாத்தீங்கன்னா ஐஐஐடி ஸ்ரீ சிட்டி, அதில் தான் அவர் லான்ச் பண்ணியிருக்காரு. அண்ட் ரமேஷ் பொக்ரியால் நிஷாங்க் வந்து ஹீஸ் த மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன். அண்ட் எங்கே லான்ச் பண்ணால், கியான் சர்க்கிள் வெஞ்சர்ஸ் அட் ஐஐஐடி ஸ்ரீ சிட்டி. ஹூ இனாகுரேட்டட் இன்டர்நேஷனல் கான்ஃபரன்ஸ் ஆன் மென்டல் ஹெல்த் லுக்கிங் பியாண்ட் கோவிட் 19? Who inaugurated International Conference on Mental Health looking beyond COVID-19? It is Thavarchand Gehlot. Thavarchand Gehlot avardanga. He only inaugurated International Conference on Mental Health looking beyond COVID-19. So இப்ப பாத்தீங்கன்னா கோவிட் வந்த உடனே எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா மென்டலி அஃபெக்ட் ஆயிடுறாங்க. ஐயோ நமக்கு கோவிட் வந்துருச்சே அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்படிலாம் வந்து நீங்கள் கோவிட் வந்துருச்சு அப்படின்னா உங்களோட மென்டல் ஹெல்த் எல்லாம் அஃபெக்ட் ஆகக்கூடாது, அது மிகவும் தவறு. ஓகேங்களா, கான்ஃபிடெண்ட்டாக இருந்து கோவிட் வந்தாலும் ஜஸ்ட்டு நீங்கள் ஹெல்த்தியாக சாப்பிட்டீங்கன்னா வித்தின் 1 வீக்கில் நீங்கள் வந்து மறுபடியும் ரீஷேப்க்கு வந்துடலாம். ஸோ கோவிட் வரனால மென்டல் ஹெல்த் அஃபெக்ட் ஆகிறதுங்கிறது மிகவும் தவறான செயல். ஓகே, ஐஐஐடி இருந்து ஸ்ரீ சிட்டி இருந்து எங்கே இருக்குன்னு கேட்டிருக்கீங்க. இட் இஸ் அட் சித்தூர், ஆந்திர பிரதேஷில் இருக்குல்ல சித்தூர், அங்கே தாங்க இருக்கு ஐஐஐடி. தட் ஸ்டாண்ட்ஸ் ஃபார் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, தட் இஸ் ஐஐஐடி. அது ஸ்ரீ சிட்டியில் இருக்கு, சித்தூர் ஆந்திர பிரதேஷ். ஓகே, நெக்ஸ்ட் க்வெஸ்சன் போயிடலாம். வாட் இஸ் த நேம் ஆஃப் த கோஸ்டல் எக்ஸசைஸ் விச் கன்க்ளூடட் ரீசன்ட்லி அலாங் த கோஸ்டல் ஏரியாஸ் ஆஃப் கேரளா, கர்நாடகா அண்ட் லக்ஷத்வீப் டு செக் கோஸ்டல் செக்யூரிட்டி மெக்கானிசம் அண்ட் வேலிடேட் எஸ்ஓபிஸ்? It is Sagar Kavach. Sagar Kavach. Question number 18. PM Modi addressed Invest India Conference virtually in Dash. Invest India Conference. இட் இஸ் கனடா. நம்ம கனடா கூட தான் நம்ம மோடி வந்து விர்ச்சுவலா அட்ரஸ் பண்றாரு. ஸோ மோடி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா விர்ச்சுவலா அட்ரஸ் பண்ணி இந்தியாவுக்கு கேன் கேனா பணத்தை கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. இந்தியாவுக்கு கேன் கேனா பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு கான்ஃபரன்ஸ்ல சொல்றாரு நம்ம பிஎம் மோடி. கனடா கேபிட்டல் இஸ் ஒட்டாவா, மொனாக் இஸ் எலிசபெத் டூ, கரன்சி இஸ் கனடியன் டாலர். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம சேனலில் வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, க்வெஸ்சன் நம்பர் 19. வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன் அப்கிரேடட் இட்ஸ் வேர்ல்ட் மர்ச்சன்டைஸ் ட்ரேட் ஃபோர்காஸ்ட் அட் டேஷ் பர்சன்டேஜ் இன் 2020. இட் இஸ் 9.2%. It is 9.2%. World, sorry friends, question repeat aayche. Avinesh Karshikar passed away recently. He is a renowned dash. Yes, he is a Marathi actor. He is a Marathi actor. ஸோ அவினாஸ், ஆவி அப்படிங்கிற மாதிரி படிச்சுக்கலாம். ஸோ ஆவியா கூட அவர் நடிச்சிருக்காரு.
கூட பேய் படங்களில் நடிச்சிருக்காரு நம்ம மராத்தி ஆக்டர் அவினேஷ் கர்ஷிகார் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. The first woman chief justice of which state? K.K. Usha passed away. In the state of first woman chief justice. அது பார்த்தீங்கன்னா நம்ம கேரளா ஸ்டேட்டோட ஃபர்ஸ்ட் உமன் சீஃப் ஜஸ்டிஸ் தான் நம்ம கே கே உஷா. கே கே உஷா கேரளா. ஸோ அந்த ஸ்டேட் மேல இருக்கிற பற்றில் கேரளா இருக்கிற ஃபர்ஸ்ட் ஹெல்த்தே அவங்க கே கேன்னு வச்சுட்டு உஷான்னு பேர் வச்சுருக்காங்க. கேரளா கேபிட்டல் இஸ் திருவனந்தபுரம், சீஃப் மினிஸ்டர் இஸ் பினராயி விஜயன், கவர்னர் இஸ் ஆரிஃப் முகமது கான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த குட்டி ஸ்டோரி செஷனுக்கு முன்னாடி டெஸ்டிங் ஆர் நாலேஜ் செஷன் இருக்குது, அதை மறந்துடாதீங்க. டெஸ்டிங் ஆர் நாலேஜ் செஷனுக்கான ஆன்சர்ஸ் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இதுவுமே பேஸ்ட் ஆன் ஜூன் மந்தோட கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி தான் கொஷின்ஸ் கேட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட மெயின்ஸ் எக்ஸாம்ஸ்க்கு கொஷின்ஸ் ஒரு தடவை பாருங்கள், அதுக்கான ஆன்சர்ஸ் வந்து லைவ் சேட்டில் கொடுங்க. அதாவது நம்மளோட சாரி ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. வீடியோ முடிஞ்ச ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு கமெண்ட் பாக்ஸ் ஓபன் ஆகும், அதுல கமெண்ட் பாக்ஸ்ல ஆன்சர் கொடுங்க. அது உங்களை வந்து மெயின்ஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றதுக்கு தான் we are trying. சோ அதனால தான் வந்து எக்ஸாமுக்கு எந்த மந்த்ல இருந்து கரண்ட் அஃபேர்ஸ் வருமோ அத தான் நம்ம வந்து டெஸ்டிங் ஆர் நாலேஜ்ல கேக்குறோம். ஓகே, சோ ஒரு குட்டி ஸ்டோரியில இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில அவமானங்கள் வந்து சம்டைம்ஸ் வரும். நம்ம எக்ஸாம்ல ஒரு வேளை ஃபெயில் ஆயிட்டா நம்மளை அவமானப்படுத்துவாங்க, இல்லை படிக்கிறதுக்கே அவமானப்படுத்துவாங்க, நீ எல்லாம் படித்து பேங்க் வேலை வாங்க போறியாடா அப்படின்னு நம்மளை பார்த்து நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ நம்மளோட வாழ்க்கையில் நம்மளை நிறைய பேர் வந்து கிண்டல் பண்ணுவாங்க, அவமானம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி அவமானம் வரப்போ நாம் அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும்? ஒன்ஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு என்ன ஆசை அப்படின்னா ஒரு சினிமாவில் நடிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. அந்த ஆசையில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நிறைய இடத்துல போயிட்டு அவங்க வாய்ப்பு கேட்குறாங்க. ஒரு ரொம்ப ஃபேமஸ் ப்ரொடியூசர் அவரை பார்த்துட்டு அவங்க வாய்ப்பு கேட்குறப்ப அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவங்கள பார்த்துட்டு மேலேருந்து கீழே வரைக்கும் பார்த்துட்டு, ஏம்மா நீ எல்லாம் ஒரு ஹீரோயின்கான ஒரு ப்ராடக்டே கிடையாது, உன்னை பார்த்தா ரொம்ப சாதாரணமான பொண்ணு மாதிரி இருக்க, நடிகைக்குரிய எந்த ஒரு லட்சணமுமே உங்ககிட்ட இல்லை, நீலாம் ஸ்டாராக ஆகவே முடியாது, ஸோ உன் டைமை வேஸ்ட் பண்ணாத, நீ கண்டிப்பாக சினிமாவில் ஹீரோயின் ஆக முடியாது, வேற ஏதாச்சும் ஒரு வேலையை பாருமா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பிடுறாரு. நார்மலாக பார்த்தீங்கன்னா பெண்கள் கேட்க விரும்பாத ஒரு அவமானமான வார்த்தை, பெரிய ஒரு அவமானப்படுற வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டால், நீ அழகா இல்லை அப்படிங்கிறது தான். ஆனால் அந்த பொண்ணுகிட்ட அவர் அதான் சொல்கிறார், நீலாம் அழகா இல்லை, நீ ஹீரோயின் மெட்டீரியலே கிடையாது, உன்ட்ட எந்த ஒரு லட்சணமே இல்லை, நீலாம் ஸ்டார் ஆகாது ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, டைம் வேஸ்ட் பண்ணாதன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு அவமானம் கிடைச்சுன்னா நிறையா பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மளை அவமானப்படுத்திட்டாங்க, இதுக்கு மேலே நமக்கு இது வேண்டாம் அப்படின்னு விட்டு விலகிடுவாங்க. ஆனால் இந்த பெண்மணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த அவமானத்தை பொறுத்து கொண்டு சோர்ந்து போகாமல், ஒரு விக்ரமாதித்ய வேதாளம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி மறுபடியும் மறுபடியும் முயற்சி செஞ்சு ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கு வாய்ப்பு கதவு திறக்குது அவங்களோட முயற்சியினால். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உலகமே வியக்கக்கூடிய ஒரு நடிகையாக அவங்க மாறுறாங்க, ஒரு சர்வதேச மாடலாக அவங்க மாறுறாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு சிங்கராக வந்து அவங்க மாறுறாங்க, வேர்ல்டு ஃபுல்லாக கொடி கட்டி பறக்குறாங்க. அந்த பெண் யார் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், அவங்க தான் வந்து மர்லின் மென்ரோ. இன்னைக்கு கூட நம்ம தமிழ் சினிமாவில் வந்து ஒரு பாட்டு இருக்குது, நீ மர்லின் மென்ரோ குளோனிங்க அப்படின்னு ஒரு பாட்டு வரும். ஸோ அவங்களோட புகழ் வந்து அவங்கள விடாமல் துரத்திக்கிட்டே இருக்குது. 20th century அதிகமாக ஃபோட்டோகிராஃப் பண்ணப்பட்ட பர்சன் யார் அப்படின்னு கேட்டால், உன்னை பார்த்தா அழகாகவே இல்லை, நீ வந்து ஹீரோயின் ஆகிறதுக்கு எந்த விதமான லட்சணமும் இல்லைன்னு எந்த பெண்மணியை ஒரு மிகப்பெரிய தயாரிப்பாளர் கிண்டல் பண்ணாரோ அந்த பெண்மணி தான் 20th century மிகவும் அதிகமாக ஃபோட்டோகிராஃப்டு பர்சன். ஸோ உங்களோட வாழ்க்கையிலேயும் நீங்கள் அவமானங்களை சந்திக்கிறப்ப அந்த அவமானத்தை பார்த்து பயந்து வெட்கி ஒதுங்கி ஓடி விடாமல் அதை நேராக எதிர்த்து நின்று ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னா, உங்களுக்கு முன்னாடி இருக்க அவமானங்கள்லாம் உங்களை பார்த்து அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கும், நீங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய சாதனையாளர்களாக மாறுவீங்க. ஸோ நீங்கள் எல்லாரும் சாதனையாளர்களாக மாறுறதுக்கு வாழ்த்துக்கள். எஸ் தேங்க்யூ, தேங்க்யூ ஃபார் யுவர் மோட்டிவேஷ்னல் ஸ்பீக், உங்கள் அண்ணா சார். ஓகே ப்ரோ, ஒரு சஜஷன்?
முடிஞ்சோ ஆப்ஷனோட போட்டு நல்லா எதை பத்தி ரோஸ்டிங் சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. எதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுக்கணும்? ஓகே ரிவிஷன் பாத்துருவோம். ஃபார் ப்ரீவியஸ் மந்த் क्वेश्चंस. ஓகே டெஸ்டிங் யுவர் நாலேஜ் கா டெஸ்டிங் யுவர் நாலேஜ் கலாம் ஆப்ஷன்ஸ் ஒரு கொடுத்தா நமக்கு 10 பக்கம் வந்துரும். நம்ம கிளாஸ்ல டிஸ்கஸ் பண்ணும்போது we will give options. இது டெஸ்டிங் யுவர் நாலேஜ் தான. எனிவே we are permitting you to go and search in Google. நம்ம ஒரு क्वेश्चन கொடுக்கறோம் அப்படினா அந்த क्वेश्चनக்கு रिलेटेडா நீங்க ஒரு 5 6 क्वेश्चनா படிக்கணும்ங்கறதே எங்களுடைய அந்த ஒரு क्वेश्चनக்கு ஆன்சர் மட்டும் கண்டுபிடிக்கிறது இல்ல. சோ கண்டிப்பா ஒரு क्वेश्चन தேடி போயும்போது கூட இருக்கிற 10 क्वेश्चन சேர்த்து தான் பாப்பீங்க. அதே மாதிரி பார்க்கணும்ங்கறதுக்காக தான். சோ தட் நீங்க நிறைய படிப்பீங்க அப்படிங்கறதுக்காக தான் फ्रेंड्स. ஓகே when is the national revision டக்குன்னு முடிச்சிரலாம். when is the national postal day celebrated every year? it is on october 10th world postal day in the october 9th அதுக்கு அடுத்த நாள் இருந்து நம்ம நேஷனல் it is october 10th national io இருந்து 10 ஞாபகம் வச்சுங்க அக்டோபர் 10 இந்தியன் போஸ்ட் செக்யூரிட்டி இந்த பிரதிதா குமார் பிசாய் அண்ட் தி இந்தியன் போஸ்ட் ஹெட் குவார்டர்ஸ் இஸ் அட் நியூ டெல்லி when is the world mental health day celebrated every year ஸோ நம்ம லெட்டர் எழுதும்போது என்ன எழுதுவோம் நலம் நலமறியாவல்னு எழுதுவோம்ல அதுதாங்க எடுத்தோன்னா ஹெல்த் எப்படி இருக்குன்னு கேட்போம்ல மென்டல் ஹெல்த் அதுவும் நம்ம நேஷனல் ஹெல்த் டேவோ ரெண்டுமே அக்டோபர் 10th தான் இந்த வருஷத்துக்கான தீம் பார்த்தீங்கன்னா மென்டல் ஹெல்த் ஃபார் ஆல் When is the World Migratory Bird Day observed every year? It is on second Saturday of October. Theme pathina birds connect our world. So Canada leyum unna edathila mattum it is on second Saturday of May nu paathirundom. Detail la paaknona nama video konja munadi pass munadi poi paathirunga. Video mudichadukaprom It is second Saturday in May for US and Canada and second Saturday in October for Mexico, Central and South America and the Caribbean each year. Okay, then the Department of Post is celebrating National Postal Week from October in the days. It is between 9th to 15th of October. Which union ministry minister has been given additional charge of Ministry of Consumer Affairs? It is Piyush Goyal. So, நம்ம Ministry of Consumer Affairs வந்து ராம்விலாஸ் பாஸ்வான் அவர் நேற்று இறந்துட்டாரு அதனால அவருக்கு பதிலா இப்ப வந்து நம்ம பியூஷ் கோயல் கோயாங்கோ அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து போய் அதையும் பாத்துக்குங்க அப்படின்னு அடிஷனல் சார்ஜ் கொடுத்துருக்காங்க ஸோ கன்சியூமர் அஃபேர்ஸ் உங்களுக்கு கன்சியூமர் பொருட்கள் எல்லாமே கன்சியூமர் அஃபேர்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாமே அவரோட மினிஸ்ட்ரி தான் ஸோ எல்லாம் பண்ணுறதுக்கு இந்த ட்ரெயினை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு பியூஷ் கோயலே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க It was named the first anti-radiation missile successfully test-fired by DRDO at the Wheeler Island off the coast of Odisha recently. It is Rudram 1. So, answer the mention live chat answer kuduthirunga friends. Anti ram adikiraanga appdi naavu vechikku sollirundom Rudram. Which state government launched Mukhya Mantri Swar Sarvajgar Yojana for promoting self-employment of the youth and promoting the production of green energy. It is Uttarakhand. Which state becomes first Har Ghar Jal state in country? இட் இஸ் கோவா ஸோ வீட்லேயே உட்காந்து தண்ணி ஈஸியாக கர்லையே உட்காந்து ஜல்லுனா நம்ம கோவா தாங்க ஹூ ஹேஸ் பீன் அப்பாயிண்டட் இஸ் அ பிராண்ட் அம்பாசிடர் ஆஃப் ஹோம் க்ரோன் பிராண்ட் டிரான்ஸ்ஃபார்ம் இட் இஸ் சேட்டன் ஆனந்த் ரொம்ப ஆனந்தமாக இருக்காரு ஹூ ஹேஸ் பீன் அப்பாயிண்டட் இஸ் அ பிராண்ட் பார்த்துட்டோம் ஹூ விச் ஸ்டேட் சிஎம் லான்ச் Swanirbhar Nari Atmanirbhar Assam scheme it is Assam yes nama kumuda mattum answer pannitirukinga mathavanga answer pannuvinga expect pandran which assam nyabochiga solindom which state government launch gajana vidya kanuka scheme for students studying in government schools it is andhra pradesh YS Jagan Mohan Reddy avarendu jaganna jaganna abindha கூப்பிடுவாங்க அதான் ஜஹன்னா வித்யானா எஜுகேஷன்
அதனால வித்யா வந்து ஃபார் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் 10th to 10th வரைக்கும் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது அவங்களுக்கு தேவையான பொருட்கள் கொடுக்கறதுக்காக பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி பே ட்ரிபியூட் டு சிக் மாட்டியா பை தருக் சிங் ஆன் ஹிஸ் டேஷ் பர்த் அனிவர்சரி இட் இஸ் ஆன் ஹிஸ் 300th பர்த் அனிவர்சரி அவரை பற்றின ஒரு 3D படம் கூட வந்துச்சு 2 இயர்ஸ் முன்னாடி ஸோ 3D படம் 300th பர்த் அனிவர்சரி அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க Municipal Corporation of Dash collaborated with Google to mark containment zones in the city on Google Maps. It is Greater Mumbai, Municipal Corporation of Greater Mumbai. So, boys எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டெயின்மெண்ட் ஜோன்ல இருந்தாலும் அடங்காம வெளியவே சுத்திட்டு இருப்பாங்க பசங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க When is the World Egg Day observed every year? So, வெள்ளிக்கிழமையில முட்டை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அதனாலதாங்க வெள்ளிக்கிழமையே வந்திருக்கு அந்த அக்டோபர்ல என்னன்னா அக்டோபர்ல ரெண்டு ஊ இருக்குல்ல அதனால தான் செகண்ட் ஃப்ரைடே ஆஃப் அக்டோபர் ஸோ அக்டோபர் பட் இந்த வருஷம் 2020ல பார்த்தீங்கன்னா இட் இஸ் ஆன் அக்டோபர் 9th வேர் டிட் ரமேஷ் போக்ரியால் நிஷாங்க் தட் இஸ் அ யூனியன் மினிஸ்டர் ஆஃப் எஜுகேஷன் விர்ச்சுவலி இனாகிரேட்டட் கேன் சர்க்கிள் வெஞ்சர்ஸ் இட் இஸ் ஐஐஐடி ஸ்ரீ சிட்டி இட் இஸ் அட் சிட்டூர் ஆந்திர பிரதேஷ் Who inaugurated International Conference on Mental Health, Looking Beyond COVID-19? That is our Thavarchand Gehlot. What is the name of the coastal exercise which concluded recently along the coastal areas of Kerala, Karnataka and Lakshadweep to check coastal security mechanism and validate SOPs? It is at Sahar Kavach. That is the coastal exercise. The name of the coastal exercise is Sahar Kavach. PM Modi addressed Invest India Conference virtually in Dash. In Canada. So, can Canada amount in India invest? We have told PM Modi in the conference. Can Canada amount invest in India? We have told Canada. World Trade Organization upgraded its World Merchandise Trade Forecast at dash percentage in 2020. It is 9.2%. Avinesh Karshikar passed away recently. He is a renowned dash. He is a renowned actor. Avya pei padangalla kuda nadichirukkaranga ivaru. He is a Marathi actor. The first woman Chief Justice of West State, K.K. Usha, passed away. She was for Kerala. K.K. Kerala. So, Kerala is now with the initial K. Vachirukanga. Okay, friends. Thanks for watching the video. Adhikumnadi orchin announcement. Normally, pathinga, every week we will be having revision. பட் என்னன்னா டெய்லி நம்ம என்ன கிளாஸ் எடுக்கிறோமோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம மந்த்லி ரிவிஷன்ஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம் ஸோ நம்ம ஆக்சுவலாக அந்த சேனலில் இப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ணதே ஜூலை எண்டில் தான் ஸோ ஆகஸ்ட்டு வந்து நம்ம நல்லா ரிவைஸ் பண்ணிட்டோம் செப்டம்பர் ரிவைஸ் பண்ணிட்டோம் ஸோ ஜூலை வந்து இப்போ நாளைக்கு கிளாஸ் ஆக்சுவலாக எடுக்கிறதா பிளான் பண்ணியிருந்தோம் பட் நாளைக்கே நம்ம ரிவிஷன் வச்சோம் அப்படின்னா நீங்கள் ஒன்றுமே படிக்காமல் ரிவிஷனுக்கு வந்து யூஸ் கிடையாது ஸோ டுமாரோ ஹாலிடே ஃபார் கரண்ட் அஃபேர்ஸ் ரிவிஷன் இந்த 1 வீக் வந்து நீங்கள் வந்து ஜூலைக்கான கரண்ட் அஃபேர்ஸை படிங்க நெக்ஸ்ட் சண்டே வந்து வில் பி ஹேவிங் ஏ மெகா குவிஸ் மாரத்தான் ஒரு ஜூலையில் என்னெல்லாம் முக்கியமான குவஷன் இருக்கோ எல்லாத்தையும் எடுத்து ஒரு தட்டு தட்டிடலாம் பட் அதுக்கு முன்னாடி நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க இந்த 1 வீக் வந்து உங்களுக்கு ஜூலை படிக்கிறதுக்கான டைம் ஸோ டுமாரோ மார்னிங் 11 o'clock செஷனில் சந்தோஷமாக இருங்க ஹாப்பி சண்டே நாளைக்கு நைட் 9 o'clock வில் பி ஹேவிங் சம் செஷன் என்னென்னு வில் பி அட்வைசிங் யூன் டெலிகிராம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஸோ நாளைக்கு காலையில் எல்லோரும் ஜாலியாக ரெஸ்ட் எடுங்க ஏன்னா இப்போ தான் ஐபிஎஸ் ப்ரிலிம்ஸ் இல்லையா எல்லாம் டயர்டாக இருப்பீங்க ஸோ நாளைக்கு காலையில் நல்லா ரெஸ்ட் எடுங்க நாளைக்கு 9 o'clock செஷன் இருக்குது அண்ட் இந்த 1 வீக் எதுக்கு கேப்னு பார்த்தீங்கன்னா இந்த 1 வீக் இந்த சண்டேலேருந்து நெக்ஸ்ட் சாட்டர்டே வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃபுல் ஜூலை மந்தோட கரண்ட் அஃபேர்ஸை படிக்கிறதுக்கான கேப்புங்க ஏன்னா ஒரு மாதத்தோட கரண்ட் அஃபேர்ஸில் உங்களுக்கு படிக்க அட்லீஸ்ட் 1 வீக்காவது வேணும் நான் இன்றைக்கி சொல்லி நாளைக்கு டெஸ்ட் வச்சேன்னா நீங்கள் படிக்காமல் வருவீங்க உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்காது ஸோ அதனால் நல்லா படிச்சுட்டு 1 வீக் கரண்ட் அஃபேர்ஸ் நல்லா படிச்சுட்டு வாங்க சண்டே வந்து தெரிக்க விடுங்க Okay friends, thanks for watching the video. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் த வீடியோ